பரிசு பெற்ற வருண் குரல் சொல்ல போறார். வணக்கம். கல்வி கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக எண்ணன்ப ஏனை எழுத்தன்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிர்க்கு கண்ணுடையார் என்பவர் கற்றோர் நுகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர் ஒப்பத்தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் உடையார் முன் இல்லார் போல் ஏற்கற்றும் கற்றால் கடலே கல்லாதவர் ஒற்றனை தூறும் மணற்கேணீர் மாந்தற்கு கற்றனை தூறும் அறிவு யாதானும் நாடாமால் ஊராமால் என்னோரோன் தாந்துணேன் கல்லாதவாறு உருமை கண் தான் கற்று கல்வி உருவர்க்கு எழுமையும் ஏமா புடைத்து தாம் இன்புறுவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றிருந்தார் கேடில் விழ்ச்செல்வம் கல்வி ஊழுவர்க்கு மாடல்ல மற்றையவை வாய்மை வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமையில்லாத சொலல் பொய்மையும் வாய்மை இடத்த புரைத்திருந்த நன்மை பயக்கும் எனின் தன்னின் செழுவது பொய்யற்க பொய்த்தப்பெண் சொன்னஞ்சி தன்னை சுரன் உள்ளத்தால் பொய்யாதொழுகின் உள்ளகத்தால் உள்ளத்துளெல்லாம் உளர் மனத்தொடு வாய்மை மொழியின் தவத்தொடு தானம் செய்வாரின் தலை பொய்யாமை அன்ன புகழில்லை எய்யாமை எல்லாரும் தரும் பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிராஸ் எய்யாமை செய்யாமை நன்று புரள் தூய்மை நீரால் அமையும் அது தூய்மை வாய்மையால் காணப்படும் எல்லாம் விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு யாமையா கண்டவற்றுள் இல்லை என தோன்றும் வாய்மையின் நல்ல பிற அடக்கமுடைமை அடக்கம் அமருள் உயிக்கும் அடங்காமை ஆறிருள் உயித்துவிடும் காக்க பொருள அடக்கத்தை ஆக்கம் அதனினும் இல்லை உயிர்க்கு சரிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவிருந்து ஆற்றில் அடங்கப்பெறின் நிலையில் தெரியாத அடங்கியான் தோற்றம் மலையிலும் மானப்பெய்து எல்லாருக்கும் நன்றாம் பணிகள் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து உரிமையுள் ஆமைப்போல் ஐந்தடக்கல் ஆற்றில் அடங்கப்பெறின் யாகவாராயினும் காவாக்கால் சோகாப்பல் சொல்லுக்கு பட்டு உன்றானும் தீச்சொல் பொருட்பயம் உண்டாயின் நன்றாகாது ஆகிவிடும் தீனால் சுட்டப்பும் உள்ளாரும் ஆறாதே தாவினால் சுட்டவடு கதங்காத்து கட்டிடங்கள் ஆற்றுவான் சர்வி அறம் பார்க்கும் ஆற்றில் நுழைந்து நன்றி.